வணக்கம், நான் நாராயணன் பேசுகிறேன். இன்றைக்கி மைக்ரோ ஓவனில் 28BC5 இந்த மாடலை பற்றி பார்ப்போம். 28 லிட்டர் பிளாக் கலர் கன்வெக்ஷன் 5th சீரீஸ் இந்த மாடல் ஆகும். இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குக்கிங் பண்ணிக்கலாம், பாயிலிங் பண்ணிக்கலாம், ஸ்டீமிங் பண்ணிக்கலாம், அதுக்கடுத்து ரோஸ்டிங் டோஸ்டிங் பண்ணிக்கலாம், அதுக்கடுத்து கேக்கு, பிஸ்கட்டு, பீஸா, பர்கர், குக்கீஸ், கட்லட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆயில் ஃப்ரீ குக்கிங் அப்படிங்கிறப்ப அதில் வந்து பருப்பு வடை, பக்கோடா, சோமாஸு, ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸு பண்ணிக்கலாம். அப்படிங்கிறப்ப நம்ம ரெகுலராக சாப்பிடக்கூடிய கிட்டத்தட்ட 95% ஃபுட்டு இதில் பண்ணிக்கலாம். இந்த மாடலோட ரொம்ப ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம மேனுவலாக யூஸ் பண்ணுறதும் இருக்குது. ப்ளஸ் வந்து எனக்கு மைக்ரோ ஓவனில் எனக்கு அந்த மாதிரி அளவு ஃபுட்டு எப்படி டேஸ்ட் பண்ணுறது, என்ன மாதிரி செய்கிறதுங்கிறது சில பேருக்கு கன்ஃபியூஸாக இருக்கும். அப்படிங்கிறப்ப இதில் கிட்டத்தட்ட ஆட்டோ குக் மெனு அப்படிங்கிறப்ப கிட்டத்தட்ட 286 ஆட்டோ குக் மெனு இருக்குது. இதில் இந்தியன் ஃபுட் இருக்குது. அதே மாதிரி ஆர்கானிக் ஃபுட்டுங்கிறப்ப உங்களுக்கு வந்து ஃபாரினில் உள்ளவங்க அவங்க சாப்பிடக்கூடிய ஃபுட் இருக்குது. அதுக்கடுத்து பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது, கேக்கு, பிஸ்கட்டு அந்த மாதிரி பண்ணுறது, கிரேவி ஐட்டம் பண்ணுறது, அதே மாதிரி பன்னீர் ஐட்டம் பண்ணுறது. அப்படிங்கிறப்ப ஆயில் ஃப்ரீ குக்கிங்கில் இந்த மாதிரி பண்ணக்கூடிய கிட்டத்தட்ட 286 வகையான ஃபுட்டு இதில் பண்ணிக்கலாம். அப்போ சிம்பிளாக இது எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறப்ப இப்போ இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்தியன் டிலைட்டுன்னு இருக்குது. இந்தியன் டிலைட்லேயே கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 47 வகையான ஃபுட் இருக்குது. இப்போ எனக்கு பிரியாணி அப்படிங்கிறப்ப இந்த மாடல் கொடுக்குறப்ப இதுக்கான மெனு கார்டு இருக்கும். அதில் வந்து பிரியாணிங்கிறது கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து மூணாவது சீரீஸில் இருக்குது. அப்படிங்கிறப்ப 1, 2, 3 அப்படிங்கிறப்ப இது பிரியாணி ஐட்டம். அப்போ இதை செஞ்சுட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஸ்டார்ட் கொடுத்துட்டேன்னா உங்களுக்கு 21 நிமிஷத்தில் என்ன பண்ணிடுதுன்னா ஒரு பிரியாணி வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுது. அது போக இதில் வந்து கிச்சனை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல வந்து வால் கிளாக்கே இருக்காது. அப்போ நான் கண்டினியூஸாக நிறைய ஃபுட்டு சமைக்கணும். அப்படிங்கிறப்ப எனக்கு கிச்சனில் வந்து டைம் பார்க்கணும். அப்படிங்கிறப்ப இந்த மைக்ரோ ஓவன்லேயே நம்ம டைம் செட் பண்ணிக்கலாம். அது எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறப்ப இதில் வந்து உங்களுக்கு கிளாக்குங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ மணி வந்து 2:30 மணி அப்படிங்கிறப்ப நான் வந்து என்ன பண்ணுறேன்னா 2:30ங்கிறப்ப 2:30 செட் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா செட் பண்ணிட்டேன்னா என்ன ஆகுதுன்னா இப்போ வந்து 2:30 மணி காமிக்குது. அப்படிங்கிறப்ப இதில் இருந்து உங்களுக்கு என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைம்ங்கிறது அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறப்ப என்ன டைம்ங்கிறது அப்பப்போ நம்ம பார்த்துக்கலாம். அது போக இது வந்து உங்களுக்கு ஆட்டோ குக் மெனுங்கிறோம். எப்பயுமே நமக்கான ஃபுட்டை நமக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்ட்டில் பண்ணணும். அப்படிங்கிறப்ப அது மேனுவலாக பண்ணுறது தான் பெஸ்ட்டு. அப்படிங்கிறப்ப நான் குக்கிங், பாயிலிங், ஸ்டீமிங் பண்ணுறேன் அப்படின்னா மைக்ரோ பவர் லெவலில் நான் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ஃபுட்டுக்கு எவ்வளோ டெம்பரேச்சர் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஹை பவர் அப்படிங்கிறப்ப 100, 90, 80, 70 வரும். அந்த ஃபுட்டுக்கு என்ன பவர் லெவலோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு நான் டைம் செட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கொடுக்குறேன் அப்படின்னா உங்களுக்கு குக்கிங், பாயிலிங் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து நான் உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, காலிஃப்ளவர், சிக்கன், மட்டன், ஃபிஷ் அப்படிங்கிறப்ப கிரில் மோடு நான் செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா இது எப்போயுமே ஃபிக்ஸடாக தான் இருக்கும். ஃபிக்ஸடுங்கிறப்ப நான் இதை கிரில் மோடை செலக்ட் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா ஸ்டார்ட் கொடுக்குறேன் அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து கன்வெக்ஷன் அப்படிங்கிறப்ப கேக்கு, பிஸ்கட்டு, பீஸா, பர்கர், குக்கீஸ், கட்லட் அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கன்வெக்ஷன் மோடு செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 280 டிகிரி செல்சியஸ்லேருந்து இருக்குது. எந்த ஃபுட்டுக்கு எந்த செல்சியஸ் வேணுமோ நம்ம அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறப்ப இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கன்வெக்ஷன் மோடு செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறப்ப எனக்கான ஃபுட்டை மேனுவலாக பண்ணுறதுங்கிறது பெஸ்ட்டு. அதுக்கடுத்து இதில் வந்து 4-in-1 அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. 4-in-1 என்னென்னா இதில் வந்து ஒவ்வொரு ஃபுட்டும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில ஃபுட்டெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளேயும் வந்திருக்கணும், வெளியில் மொறுமொறாக இருக்கணும். சில ஃபுட்டுக்கு வந்து உள்ளேயும் வந்திருக்கணும், வெளியில் வந்து நல்ல ஈவனாக குக்காக இருக்கணும், ப்ளஸ் வந்து மொறுமொறுன்னு இருக்கணும். அப்படிங்கிறப்ப இதில் வந்து 4-in-1ங்கிறப்ப மைக்ரோ ப்ளஸ் கிரில் ஒரு மோடாகவும், அதுக்கடுத்து மைக்ரோ ப்ளஸ் கன்வெக்ஷன் ஒரு மோடாகவும், அதுக்கடுத்து கிரில் ப்ளஸ் கன்வெக்ஷன் அது ஒரு மோடாகவும், அதுக்கடுத்து மைக்ரோ கிரில்லு கன்வெக்ஷன். இப்போ ஃபிஷ்ஷெல்லாம் வைக்கிறேன்னு வச்சுங்களேன், உள்ளேயும் வெந்திருக்கணும், வெளியில் மொறுமொறுன்னு இருக்கணும், ஈவனாக எல்லா பக்கமும் குக் ஆகணும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து 4th மோடு மைக்ரோ ப்ளஸ் கிரில் ப்ளஸ் கன்வெக்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இந்த மாடலோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
ஃபுட்டு நான் செஞ்சுட்டுக்கேன். அப்படிங்கிறப்ப அந்த ஃபுட்டு செஞ்சுட்டேன், அந்த ஃபுட்டு வந்து வீட்டில் இருக்கிறவங்க திடீர்னு வெளியில் போயிட்டாங்க, வரதுக்கு ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னாலும் அந்த ஃபுட்டை சமைச்ச பொருளை ஹீட்டாகவே நான் வச்சுக்கிறேன். அப்படிங்கிறப்ப நீங்கள் வார்ம் ஃபுட்டை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் கொடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த பொருளை சூடாகவே நம்ம வச்சுக்கலாம். அதுக்கடுத்து வெயிட் டிஃப்ராஸ்ட். இப்போ நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் சில பேர் வந்து மொத்தமாக வாங்கி வச்சுருப்பாங்க. அப்பப்போ நான் வந்து நான்வெஜ்ஜு எடுத்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதை எடுத்து டீஃப்ராஸ்ட் பண்ணிவிட்டு நான் சமைச்சு சாப்பிடணும். அப்படிங்கிறப்ப அப்போ என்ன பண்ணுறேன்னா அந்த டீஃப்ராஸ்ட்டை நான் செலக்ட் பண்ணிவிட்டு எவ்வளவு எனக்கு வந்து கிராம்ஸோ அத்தனை கிராம்ஸ் அளவுக்கு நான் செட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கொடுத்துட்டேன் அப்படின்னா அது வந்து டீஃப்ராஸ்ட்டாக ஆயிரும். அப்படிங்கிறப்ப வெயிட் டீஃப்ராஸ்ட்டு நம்ம பண்ணிக்கலாம். அது போக இந்த மைக்ரோ ஓவனை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபுட்டு சமைச்சிட்டேன் நான்வெஜ்ஜு. அடுத்து வந்து ஸ்வீட் ஐட்டம் பண்ணணும் அப்படிங்கிறப்ப உள்ளே இருக்கிற சுமலை மட்டும் நான் வெளியேற்றணும். அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா டியோடைசர் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். டியோடைசர் அப்படிங்கிறப்ப உள்ளே இருக்கிற சுமலை மட்டும் வெளியேற்றுறதுக்கு பேர் தான் டியோடைசர். அப்படிங்கிறப்ப சுமலை வெளியேற்றுறதுக்கு செலக்ட் பண்ணுறது. அதுக்கடுத்து நான் மைக்ரோ ஓவனை என்ன பண்ணுறேன் அப்படின்னா டோட்டலாக நல்லா வாஷ் பண்ணணும். அப்படிங்கிறப்ப வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறப்ப உள்ளே வந்து ஒரு பவுலில் 200 ml தண்ணியை வச்சுட்டு லெமனை கட் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஸ்டீம் கிளீனு செலக்ட் பண்ணுறேன். உள்ளே வச்சுட்டு இந்த ஸ்டீம் கிளீன் செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு என்னாகும் அப்படின்னா நல்லா என்னாகும்னா உள்ளே வந்து ஒரு மிஸ்ட் மாதிரி ஆயிரும். அப்படிங்கிறப்ப மிஸ்ட் மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் எடுத்துகிட்டு ஒரு கிளாத்தை வச்சுட்டு தொடச்சிட்டேன்னா மைக்ரோவனே நல்லா க்ளீன் ஆயிரும். அது போக இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபெர்மெண்டேஷன் பாலை புளிக்க வைக்கணும். அப்படிங்கிறப்ப நீங்கள் ஃபெர்மெண்டேஷன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து நம்ம ரெகுலராக சாப்பிடக்கூடிய கிட்டத்தட்ட 95% நம்ம ஃபுட்டை செஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து இதோட வாரண்ட்டி அப்படிங்கிறப்ப மேக்னட்ரானுக்கு 3 years வாரண்ட்டி வரும். அதே மாதிரி கேவிட்டிக்கு வந்து 3 years வாரண்ட்டி வரும். அதுக்கடுத்து ஃபுல் வாரண்ட்டிங்கிறது 1 year வாரண்ட்டி வரும். அதேமாதிரி ஸ்பேர் சப்போர்ட் அப்படிங்கிறப்ப 6 years ஸ்பேர் சப்போர்ட். அப்படிங்கிறப்ப ஒரு சராசரி ஃபேமிலி நிறைய ஃபுட்டு விதவிதமாக செஞ்சு சாப்பிடணும், அதிகமான குவான்டிட்டி செஞ்சு சாப்பிடணும். அப்படிங்கிறப்ப 28BC5 மாடல் ஒரு பெஸ்ட்டான மாடல் அப்படின்னு ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நன்றி.